லைஃப்ல நீ ஒரு விஷயத்தை லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணா லைஃப் ஒன்று லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணு. என்ன கியூட்டா பண்றியா? கியூட்டா இல்ல. அப்பெல்லாம் இந்த சாக்லேட் சாப்பிடு. அவளுக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கா? எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம்? மொத்தம் நம்ம கையில இருக்கு. எப்படி என் பெர்ஃபார்மன்ஸ்? டெரிஃபிக் மாமா. நல்லா இருந்தா 2 பேர் லைஃப் நல்லா இருக்கட்டும், இல்ல 2 பேரும் நாசமா போகும். தேவ்தாஸ் சார், நீங்க ஏன் இவ்வளவு எனக்கு பண்றீங்க? என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ யாரவ 100க்கு 100 அவதான்